இனியே போட்டுற வேண்டியதான் பெஸ்டாட்டு. ஆஹா, வேற வந்துட்டு இருக்கானே. போட்டு இருக்கிறது தெரிஞ்சா கட்டிங்க எப்படின்ட்டு போயிடுவானே. மச்சான் சரக்கா சொல்லவே இல்லை. ஆமாமே, அடி போடுறியா? ஆமாமே, அடி. மாமே கரெக்டா போயிடுவோம் தானே? லீவா போயிடுவோம். சரியா? இது என்ன இருக்கு? போதையில நான் ரொம்ப கோளாறு தானே மாட்டேன்னா உள்ள பொண்ணுங்குவேன் மலையாள சீமை ஒரு மாதிரி. என் பையனை பார்த்த இல்லையா? எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறானா? ஸோ ஏன் மச்சான் தூக்கிட்டு போடா, முடியலடா, தூக்கிட்டு போங்கடா.